டைக்கின் ஏசி ஒன்று ப்ராப்ளம்னு சொல்லி முகப்பேரில் கால் பண்ணி கஸ்டமர் கூப்பிட்ருந்தாரு. என்ன ப்ராப்ளம்னு சொல்லிவிட்டு நான் போய்ட்டு செக் பண்ணதில் ஃபேன் வந்து ரொம்ப ஸ்லோவாக சுற்றுது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேன் மோட்டரில் இருக்க பேரிங் போயிட்டுருக்குங்க. பேரிங் ஸோ அதெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருந்தால் வேலைக்கு ஆகாது, திரும்பவுமே ஃபால்ட்டு வரும். ஸோ புதுசாக மோட்ரு வாங்கி போட்டுடலான்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன். புது மோட்ரு வாங்கிட்டு வந்துட்டு மாட்டிட்டு திரும்ப கெப்பாசிட்டருமே புதுசு போட்டுட்டோம். ஏன்னா பழைய கெப்பாசிட்டர் போட்டு திரும்பவும் போயிடுச்சுன்னா வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் மாற்றுறது நல்லது மொத்தமாகவே. ஸோ நம்மளும் எல்லாமே வாங்கிட்டு வந்து ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி செக் பண்ணோம். எக்ஸாஸ்ட்டும் கரெக்டாகவே ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் உங்களுக்கு யாருக்காச்சும் இருந்ததுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.